இருமல் என்ன எல்லாரும் யோசிங்க. இருமல் என்பது வியாதி இல்லைங்க. இருமல்னா என்னன்னா, நுரையீரல் நிறைய சளி இருக்குது, இது வெளியே தூக்கி வீசறதுக்கு முடியலையேன்னு கதறுதுன்னு அர்த்தம். நாம் என்ன பண்ணுவோம்? இருமல் வந்தா போதும், அதுக்கு நிறைய வச்சிருப்போம் வைத்தியம், ஏதாவது மருந்து லேகியம் அதான் வச்சிருப்போமா? எல்லா வீட்லயும் சிறப்பு இருக்குமா? எடுத்து குடிச்சிருவோமா? அது என்ன பண்ணும்? நேரம் அந்த இருமல் சுரப்பி இருக்கு இல்லையா, இருமல் சுரப்பியை போய் ஆஃப் பண்ணிரும். எல்லாரும் நல்லா கவனிங்க. இருமலுக்கு யாராவது மருந்து சாப்பிட்டா அது நெஞ்சு சளி எல்லாம் கரைக்கிறதில்ல, நோயவெல்லாம் குணப்படுத்துறதில்ல, இருமல் சுரப்பியை தான் ஆஃப் பண்ணதே தவிர அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ இருமல் சுரப்பி ஆஃப் பண்ணியாச்சு, இப்போ இருமலே வரல. இது நல்லதா கெட்டதா? கெட்டது. ஏன்னா சளி தங்கிருச்சு. இப்படி இருமல் வரும் பொழுது யாரெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ நல்லா கவனிங்க. தும்மல் வந்தா மருந்து சாப்பிட்றது, மூக்கு ஒழுகுனா மருந்து சாப்பிட்றது, சளி வந்தா மருந்து சாப்பிட்றது, இருமல் வந்தா மருந்து சாப்பிட்றதுன்னு யாரெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறீங்களோ நெஞ்சு சளி அதிகமாயிட்டே வருமா? அப்புறம் என்ன ஆகும்? வீசிங் வரும், மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குவோம், வீசிங் ஒரு பேர். அப்புறம் அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றது உட்காந்துட்டு ரொம்ப நாளைக்கு. அப்புறம் என்ன ஆகுது? ஆஸ்மா வந்துடும். ஆஸ்மாக்கு ரொம்ப நாளா மருந்து மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அடுத்து என்ன தெரியுமா? அதை விட பெரிய நோய் நிமோனியா வரும். நிமோனியாவுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தா டிபி வரும். டிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தா கேன்சர் வரும். புரிஞ்சுக்கங்க. அப்போ கேன்சரை உருவாக்குனது யாரு? நாம தான். எப்படி? கழிவுகளை நுரையீரலில் அதிகமாக தேங்க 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 நுரையீரல் கெட்டு போற வியாதிக்கு பேர் தான் நுரையீரல் கேன்சர். இப்ப சொல்லுங்க, அப்போ என்ன நடந்துச்சு? நுரையீரலில் குப்பை அதிகமாகும் பொழுது வெளியே விட்டிருந்தா வேலை முடிஞ்சிருக்குமா? நாம வைத்தியம் அப்படிங்கிற பேர்ல உள்ள வைக்கிறனால எல்லா வியாதி வருதா? நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே சிகிச்சை. இது நோய் கிடையாது, உடம்பு செய்கிற சிகிச்சை. என்னன்னா, நுரையீரல்ல நிறைய சளி இருக்குது, அதான இருமல். இருமல்ங்கிறது என்ன? நெஞ்சில சளி இருக்கு, வெளியே தூக்கி வீச முடியலையேன்னு கத்துதா? அப்ப என்ன பண்ணணும்? நுரையீரல் உள்ள சளியை வெளியே கொண்டு வரக்கு வைத்தியம் பார்க்கணும். இருமலை நிறுத்துறதுக்கு வைத்தியம் பார்க்க கூடாது. நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா, இருமல் வரும்பொழுது சளி வரும். இருமல் வந்து சளி வந்து சிந்தி சிந்தி லங்ஸில் சளி தீந்து போச்சுன்னா இருமல் நிற்கும். நல்லா மறுபடியும் சொல்றேன், இருமல் வந்தா இருமலை நிறுத்தக்கூடாது, நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரணும். சளி தீந்து போனா இருமல் நிற்கும். நேரடியாக இருமலை நிறுத்தறதுக்கு வைத்தியம் பார்க்க கூடாது. நெஞ்சில் உள்ள சளியை எப்படி வெளியே கொண்டு வருதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு இப்போ உண்மையிலேயே நோட் பண்ணிக்கங்க. சில விஷயங்கள்லாம் சொல்றேன். சின்ன வெங்காயம். இப்ப நான் சொல்றதெல்லாம் நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரக்கான வைத்தியங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கிடையாது, சின்ன வெங்காயம், ஸ்மால் ஆனியன், துளசி இலை, துளசி லீஃப், கற்பூரவல்லி இலை, ஓம இலைன்னு சொல்லுவாங்க, நல்லா தடியா இருக்கும், கற்பூரவல்லி இலை, மிளகு, பெப்பர், முட்டைக்கோஸ், தூதுவளை இலை, சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், இதெல்லாம் சளியை வெளியே கொண்டு வரக்கான மருந்துகள். இதையெல்லாம் பச்சையாவோ வேவிச்சோ சமையல்ல சேர்த்தோ என்னமோ பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு உள்ள அனுப்புறீங்களோ, இங்க பாருங்க, இருமல் நிக்காது. இதெல்லாம் உள்ள அனுப்பிச்சா இருமல் வரும், அது கூட சளியும் வரும். சளி வரும்போது சிந்தி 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 தீத்தாத்தான் இருமல் நிற்கும். சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிடலாம், இல்ல சட்னி செஞ்சு சாப்பிடலாம், இல்ல ஒரு சட்டியில எண்ணெயை லேசா தடவி சின்ன வெங்காயத்தை லேசா வதக்கி, ரொம்ப வதக்கூடாது, அதிகமா சூடு பண்ண சத்து கம்மியாயிரும். லேசா வெறும் பச்சை வைத்தியம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் காரமா கஷ்டமா இருக்கும் இல்லையா,
அதுக்காக லேசாக வணக்கி சாப்பிடலாம், என்னமோ பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த பொருளெல்லாம் உங்கள் உடம்புக்குள்ளே போக போக நெஞ்சு சளி கரைஞ்சி வெளியே வரும். இப்படித்தான் இருமலை நிறுத்தணுமே தவிர இருமலுக்கு யாரும் எந்த ஒரு சிரப்பும் குடிக்கக்கூடாது, எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிடக்கூடாது. இப்படி நான் சொல்ற மாதிரி தும்மல் வந்தா தும்மறவங்களுக்கு, மூக்கு ஒழுகுனா சிந்துறவங்களுக்கு, சளி வந்தா சிந்துறவங்களுக்கு, இருமல் வரும்போது நான் சொல்ற மாதிரி வைத்தியங்கள் பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா லங் சளி வெளியே வர ஆரம்பிச்சு நுரையீரல் உள்ள எல்லா சளி வெளியே வந்துருச்சுன்னா இனிமேல் உங்க வாழ்க்கையில் ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, நிமோனியா, சைனஸ், அலர்ஜி, டிபி, கேன்சர் வாழ்க்கையில் வரவே வராது. புரிஞ்சுக்குங்க, இவ்வளவுதான். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். அதனால மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், தும்மல் வந்தா தும்மனும், சளி வந்தா சிந்தனும், மூக்கு ஒழுகுனா சிந்தனும், இருமல் வரும் பொழுது சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, மிளகு ரசம், தூதுவளை, முட்டைக்கோஸ் சாப்பிட்டு சளியை வெளியெடுத்து இருமலை நிறுத்தணுமே தவிர இருமலுக்கு எந்த ஒரு வைத்தியமும் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சா மூக்கு நுரையில் சம்பந்தப்பட்ட எல்லா உறுப்புகளும் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும்.